இது வந்து ஆடாத்தொடா இலை. இதை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு கஷாயம் பண்ண போகிறோம். ஏன்னா மழை காலமாக இருக்கிறதுனால ரொம்ப சளி பிடிக்கும் இல்லைங்களா? அதனால் தூதுவாழை, துளசி, ஆடாத்தொடா இலை இது மூணுமே சளிக்கு ரொம்ப நல்லது. இதை போட்டு ஒரு கஷாயம் பண்ண போகிறோம். இந்த கஷாயம் எப்படி செய்யுது பார்க்கறதுக்கு முன்னாடி, இது வந்து ரொம்ப ஹீட்டு. இது உங்களுக்கு ஒத்துக்கோன்னா பண்ணிக்கோங்க, இல்லைனா அப்புறம் செஞ்சுட்டு ஏதாவது இதுனா அது நான் பொறுப்பு கிடையாது. ஏன்னா அது வந்து சிலருக்கு வந்து ஒத்துக்காது. அதனால் ரொம்ப சளி இருக்கிறவங்க மட்டும் இதை செஞ்சால் போதும். இதில் வந்து பாதி கூட போட்டுக்கலாம். ரொம்ப கொஞ்சம் ஹீட் பாடி இருந்ததுன்னா கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கோங்க, நிறைய யூஸ் பண்ண வேண்டாம். இது வந்து நான் வீட்லேயே வச்சு வளர்க்குறேன், அதனால் எனக்கு இது இலையாக கிடச்சிது. நிறைய பேருக்கு வீட்டில் இருக்காது. நீங்கள் வந்து இதை வந்து இது பொடி விற்கும், பொடி கூட நீங்கள் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம இலைக்கு பதில் பொடி 1/2 ஸ்பூன், இந்த ஆடாத்தோட இலை 1/2 ஸ்பூனு, தூதுவாழை 1/2 ஸ்பூனு, துளசி நமக்கு கிடச்சிரும். துளசி நம்ம அப்படியே போட்டுக்கணும். இதை போட்டு நம்ம குடிச்சோன்னா சளிக்கு வந்து ஒரு 3 நாள் காலையில் நைட்டு எடுத்தோன்னா நல்ல சளிக்கு வந்து நல்லா கேட்கும். வாங்க இதை எப்படி செய்யறதுக்கு. இன்னைக்கு மழையாக இருக்குது, அதனால் நான் ஒரு கஷாயம் வைக்க போகிறேன். இது பாருங்கள், இது வந்து ஆடாத்தோடா இலை. இது வந்து சளிக்கு வந்து ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு இலை எடுத்திருக்கேன், அது இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து தூதுவாழை, சளிக்கு போட்டு சாப்பிட்றது இது. அப்புறம் கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் துளசி, 1 ஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள். இவ்வளோதான் இதுக்கு நான் சேர்க்க போகிறேன். இது எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம தட்டி கொண்டு வந்துடலாம். நீங்கள் தட்டுறது இல்லைன்னா மிஷினில் போய் இடித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம கஷாயம் போடுறதுனால தண்ணி கொஞ்சம் வச்சுக்கலாம். தண்ணி லேசாக சூடாகட்டும். இல்லை பாருங்கள், நான் அந்த எல்லாத்தையுமே இடிச்சிட்டேன். ஓகேவா? இடித்த எல்லாத்தையும் தண்ணிக்குள்ளே போட்டுக்கோங்க. இப்போ இந்த மிளகுத்தூளும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூளை போட்டாச்சு. இதை 1 ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். இப்போ இது நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.